Hello friends, welcome back to Sipera channel. நான் தான் உங்க சிவபெருமான்ராஜ். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா இதுக்கு முன்னால் ப்ரீவியஸ் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஓனாக ஒரு சிஎன்சி ரவுட்டர் மிஷின் பில்ட் பண்ண போகிறேன். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சிஎன்சி மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பில்ட் பண்ணி முடிச்சுட்டேன். ஸோ இந்த மிஷினோட எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். இந்த சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டுன்னு கூட சொல்லலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யறதுன்னே சொல்லி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மிஷின் என்னால் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது என்னால் முடியல. ஸோ அதனால் செஞ்சு முடிச்சுட்டு இது எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இஜெட் ஆக்சிஸ். இப்படி இந்த இஜெட் ஆக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் போயிட்டு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ். இதே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டு வரது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ். இதில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மோட்டரை. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசி ஸ்பிண்டல் மோட்டர் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி ப்ளாட்டர் மிஷின் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ அந்த பிளாட்டர் மிஷினுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி ரவுட்டர் மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரோட யூனிவர்சல் ஜி கோட் சென்டர்னு சொல்லி நம்ம ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு தெரியலனா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வீடியோ லிங்க் மேலே தரேன். ஸோ நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இல்லை போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஎன்சி மிஷின் வந்து எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு அது ஒரு பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டு ஐக்கானில் தர நீங்கள் அதில் போய் மொத்தமாக ஒரு லிஸ்ட்டாக கூட எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரோட அந்த யூனிவர்சல் ஜி கோடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டரோட யூனிவர்சல் ஜி கோட் சென்டரோட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி இப்போ வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ் ஆக்சிஸை மூவ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸை மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ இஜெட் ஆக்சிஸ் நான் மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் இதில் இது மட்டும் இல்லைங்க, இன்னொன்று அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த கார்னரில் ஒரு நாப் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணுறதுக்கு தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணேன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த ஸ்பிண்டலோட சத்தம் கேட்குறது தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிசைன்ஸும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நானே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வுட்டில் போட்ட டிசைன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜி கோடு வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஸ்கேல் இமேஜிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த மிஷினில் போட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியுதா இல்லைன்னு தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரைஞ்சிருக்கேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு போட்டது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎன்சி ப்ளாட்டர் மிஷின் மாதிரி அந்த பென்னு வச்சு போட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு என் ஃபோட்டோவே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கேப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜி கோடாக மாற்றி என் ஃபோட்டோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சிஎன்சி மிஷினில் வரைஞ்சிருக்கேன். ஸோ இதுவரை நான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ஐட்டம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரிடோன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே ஒயரிங்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஸ்டெப்பர் மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும் ஒய் ஆக்சிஸ்க்கு 4, எக்ஸ் ஆக்சிஸ்க்கு 2, இஜெட் ஆக்சிஸ்க்கு 2 யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஜெட் ஆக்சிஸில் ஒரு ஸ்பிண்டலும் ஒரு பென் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பென்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் வச்சுருக்கேன். ஸோ இது மேலே அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரும். ஸ்பிண்டல் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி இங்கே ஸ்க்ரோல் பண்ணால் ஓட ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி பேக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒயர்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ்க்கும் இஜெட் ஆக்சிஸ்க்கும்
எக்ஸ் ஆக்சிஸ் இஜெட் ஆக்சிஸ்க்கும் ஒய் ஆக்சிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஹோல் போட்டு ஒவ்வொரு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிள் போகுது ஆரிடோன் போர்டில் இருந்து. நெக்ஸ்ட் அதுலேருந்து ஒரு பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார எஸ்எம்பிஎஸ் 24 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸில் வந்து போகுது பவர். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அதாவது அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிடோன் போர்ட்லேருந்து போகிறது வந்து லென்த்து கம்மியாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயரை வந்து நானே கேபிள் கனெக்ட் பண்ணி ஸோ கீழே வந்து லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கனெக்ட் ஆகிருக்கும். நீங்கள் முன்ன பார்த்த யூனிவர்சல் ஜி கோட் செட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெரியும். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து 4 இது ஸ்டாண்ட் மாதிரி நானே உட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் ஸ்பிண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போய் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிசி 12 வோல்ட் ஸ்பிண்டலில் வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆரிடோன் போர்டு ஒன்று தெரியும், அதோட CNC ஷீல்டு, அடுத்தது ஒரு எஸ்எம்பிஎஸ். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அலுமினியம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IRF Z44 என்னது வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரெகுலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது கூலிங் கோஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அலுமினியம் இது யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நாப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இருங்க காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டிரான்சிஸ்டர் இங்கே வச்சுருக்கேன். ஸோ நாப் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட் சைட்லேயே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷஸ் எல்லாம் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது இல்லாமல் டைமிங் பெல்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 28 BYJ 48 ஸ்டெப்பர் மோட்டார் தான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலாக கியர் இருக்குது. ஸோ இந்த பெல்ட்டோட பிச் வந்து பார்த்தீங்கன்னா 2 mm. மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 8 ஸ்டெப்பர் மோட்டார் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபினிஷ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் டீட்டெயிலாக சொல்ல. ஸோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக இது எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு சொல்லி எப்படிலாம் நான் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மிஷின் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் சொல்லி தெரியப்படுத்துறதுக்கோசரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு அடுத்த வர சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக இந்த மிஷின் செய்யறதை பற்றி வரும். ஸோ அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ மிஷின் தான். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 5 ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய CNC ரவுட்டர் மிஷின் செய்ய போகிறேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிச்சி போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது, இது மட்டும் இல்லை. ஸோ அதெல்லாம் நீங்கள் வேணால் போய் நான் ஐகாலில் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுத்த புது வீடியோட உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது சிவகுமார் ராஜ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். See you later.